ഓം ശ്രീം തത്പുരുഷായ വിദ്മകേ ഭഗ്ഗരതുണ്ടായ ധീമകി തന്നോ തന്തി പ്രശോദയ. ഓം ആദിത്യായഷ ഷോമായ മംഗളായ ബുധായഷ ഗുരു ചുക്കര സനയപ്യക്ഷ രാഘവ ഖേദവ നമക. ഉലക മക്കൾ അനവർക്കും രാജയോഗ അൻപ് വണക്കം. പതിനൊന്ന് ഒൻപത് ഇരണ്ടായിരത്തി പതിനെട്ട് വിളമ്പി വരുടം ആവണി മാതം ഇരുപത്തി ആറാം തീയതി സെവ്വായ്ക്കിഴമയാകിയ ഇന്നയ തീയതി തുവിതിയൈ ഇരവ് എട്ട് മണി നാൽപ്പത്തി മൂന്ന് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് തിരുതിയൈ നക്ഷത്രം ഉദ്രം കാളൈ ആറ് മണി ഇരുപത് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് അസ്തം നല്ല നേരം കാളൈ ഏഴ് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടത്തിലിരുന്ന് എട്ട് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടം വരെ മാളൈ നാല് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടത്തിലിരുന്ന് ഐന്ത് മണി നാൽപ്പത്തൈന്ത് നിമിടം വരെ രാഘുകാലം മദ്യം മൂന്ന് മണിയിലിരുന്ന് നാല് മണി മുപ്പത് നിമിടം വരെ യമകണ്ഠം കാളൈ ഒൻപത് മണിയിലിരുന്ന് പത്ത് മണി മുപ്പത് നിമിടം വരെ കുളികാലം മദ്യം പന്ത്രണ്ട് മണിയിലിരുന്ന് ഒരു മണി മുപ്പത് നിമിടം വരെ ഇന്നയ സന്ദ്രാസ്തമ നക്ഷത്രം പൂരട്ടാതി വാണവയൽ ശാസ്ത്രത്തെ ഉള്ളടക്കിയ എൻ കണിത ശാസ്ത്രപ്പടി പിറപ്പ് എൻ ഇരണ്ട് വിധി എൻ നാല് പഞ്ചഭൂത ശാസ്ത്രപ്പടി സമനോക്ക് നാളാകിയ ഇന്നയ നാളിൽ ഇരുപത്തിയേഴ് നക്ഷത്രങ്ങളെ ഉള്ളടക്കിയ പന്ത്രണ്ട് രാശികൾക്കാണ് ദിനപലനങ്ങളെ പാക്കണം. അധികാര ഗുണമും അറവണപ്പ് എണ്ണമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മേഷരാശിയെ സാർന്ന ബാക്യവാൻകൾക്ക് അതിഷ്ട വായ്പകൾ കിടക്കക്കൂടിയ അത്ഭുതമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് പഞ്ചമസ്ഥാനത്തിൽ ബുധാത്തിയ യോഗം എടുക്കുന്നതിനാല് മാണവുകൾക്ക് മന ഉത്സാഹം അധികരിക്കും. ഒരു ചില പേർക്ക് പഠിപ്പിൽ പിടിപ്പ് ഏർപ്പെടും. കടന്ന കാലങ്ങളിൽ യോസിച്ച് യോസിച്ച് പഠിത്ത കൽവിയെ ഇന്നയ നാളിൽ നേസിച്ച് പഠിക്കക്കൂടിയ നേർത്തിയാണ് മന പക്വം അമയും. അസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി ഒൻപതാം ഇടത്തിൽ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് പണം കൊടുക്കൽ വാങ്ങൽ വിഷയത്തിൽ ഗവനമായി ഇരിക്കുന്നത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം പാദ വിനായകർ. അതിഷ്ട എൻ ആറ് അനുകൂലമാണ് വർണ്ണം ഇളം പച്ചൈ അതിഷ്ട എഴുത്തുക്കൾ എം ഇജറ്റ്. വസീകര തോറ്റമും വാഹന യോഗമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട ഋഷഭരാശിയെ സാർന്ന ബാക്യവാൻകൾക്ക് പിതാവളി ഉറവുകളാൽ പെരുമൈ സേരക്കൂടിയ അരുമയാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി പഞ്ചമസ്ഥാനത്തിലെ ചന്ദ്രഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് ഭൂമി ഇടം വാഹനം സംബന്ധപ്പെട്ട വിഷയങ്ങൾ ഇന്നയ നാളില് വാങ്ങി ചേർക്ക മുടിയും. ഇന്നയ നാളില് അമയക്കൂടിയ വാഹനമാക ഇരുന്നാലും ഭൂമിയാക ഇരുന്നാലും ഇടമാക ഇരുന്നാലും സ്വാമി വരം കൊടുത്ത മാതിരി യോഗമാക അമയക്കൂടിയ ഭാഗ്യമും ഇന്നയ നാളുക്ക് ഉണ്ടാണ് സിറപ്പ്. അസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി അഷ്ടമസ്ഥാനത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് വെറുപ്പൈ തവിർപ്പത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം കരുമാരിയമ്മൻ. അതിഷ്ട എൻ എട്ട് അനുകൂലമാണ് വർണ്ണം അടർന്ന ശിവപ്പ് അതിഷ്ട എഴുത്തുക്കൾ കെ എ. സിരിത്ത് മുഖത്തോട് സെയൽപ്പെടക്കൂടിയ മിഥുന രാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് മുത്തുക്ക് മുത്താണ പിള്ളകളാൽ സ്വത്ത് സേരക്കൂടിയ അത്ഭുതമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് സപ്തമസ്ഥാനത്തിലെ ശനി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് തിരുമണ സംബന്ധപ്പെട്ട വിഷയങ്ങളിൽ കടന്ന കാലങ്ങളിൽ ഏർപ്പെട്ട തടകളും താമതങ്ങളും വിളകി താത്പര്യമാണ് സന്തോഷമാണ് മഹിൽവാണ് നികൾവുകളിൽ തിരുമണ ഏർപ്പാടുകൾ നടക്കക്കൂടിയ ഭാഗ്യങ്ങൾ ഉരുവാകും. ഇന്നയ നാളിൽ വന്ന് തിരുമണം നടക്കുന്നത് അപ്പിങ്ങിറത വിട തിരുമണത്തിൽക്ക് ഉണ്ടാകുന്ന പേച്ചുകൾ സുഭമാക മുടിയക്കൂടിയ ഒരു ഭാഗ്യം ഇന്നയ മാളൈ നേരത്തിൽ അമയും. അസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി ഏഴാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് പറവകൾക്ക് ഉണവു ദാന പ്രാർത്ഥന വച്ചുക്കുന്നത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം വിഷ്ണു ഭഗവാൻ. അതിഷ്ട എൻ ഒന്ന് അനുകൂലമാണ് വർണ്ണം വെളിർ നീളം അതിഷ്ട എഴുത്തുക്കൾ ഡി യു. കവർച്ചയാണ് പേച്ചും ഗംഭീര തോറ്റമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട കടകരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് ഉങ്ങളാൽ വരവും ഉറവുകളാൽ സെലവും അധികരിക്കക്കൂടിയ അത്ഭുതമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് ധൈര്യ വീര്യ സ്ഥാനത്തിൽ രാശിയധിപതി ചന്ദ്രഭഗവാൻ ബുധൻ ഭഗവാനുടേ വീട്ടിൽ ഇരിക്കുന്നതിനാല് പൊൻ പൊരുൾ ഭൂമി വാങ്ങക്കൂടിയ ആശകൾ നിറവേറും. നീണ്ട നാളാക നിലുവയിലിരുന്ന് ബാക്കികൾ വന്നു സേരും. കടന്ന കാല കടൻ തൊലയിലിരുന്ന് വിടുപെടക്കൂടിയ ബാക്കിയവും ഉരുവാകും. അസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് ആറാം ഇടത്തിൽ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് പാൽ ദാന പ്രാർത്ഥന വച്ചുക്കുന്നത് നല്ലത്. ആൺമീക ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം ഐശ്വര്യ പെരുമാൾ. അതിഷ്ട എൻ ആറ് അനുകൂലമാണ് വർണ്ണം ആറഞ്ച് അതിഷ്ട എഴുത്തുക്കൾ എൽ ഡബ്ല്യു.
நெருக்கடியான நேரத்திலும் படிப்படியாக உயரக்கூடிய சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உண்மையான நன்மைகளை சந்திக்கக்கூடிய உறுதியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே புத ஆதித்ய யோகமும் சத்துருஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடைய யோகமும் இருக்கிறதுனால அச்சமில்லாத வகையில் மேன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் மிகுதியாகும். ஒரு சில பேருக்கு கிராமத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாளைய அரசியல் ஆசையும் அரசியல் கனவும் இன்றைய நாளில் நிறைவேறும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வஸ்திர தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் யோக நரசிம்மர். அதிர்ஷ்டயன் 9, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. கல்வித்துறையிலும் கலைத்துறையிலும் நிலை பெறக்கூடிய கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு குறிப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவானும் சுக்கர பகவான், அதாவது தனஸ்தானாதிபதி குடும்பாதிபதி சுக்கர பகவான் ஆட்சி பெற்றும் இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு மறுமணமில்லாத மகிழ்வான திருமண வாய்ப்பு அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி நான்காம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தானிய தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சரஸ்வதி தேவி. அதிர்ஷ்டயன் 5, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JI. தெய்வீக சிந்தனையும் தெளிவான உறுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு போட்டிகளால் பொறுப்பு சேரக்கூடிய பொன்னான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாள் உத்தியோகத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு இன்றைய நாளில் நிலையான உத்தியோகமும் நிரந்தரமான வருமானமும் அமையும். உப ஜெய லாபஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவியும் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவியும் இன்று அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அரிசி தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் துர்கா தேவி. அதிர்ஷ்டயன் 6, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் OR. அதிகார தோற்றமும் பிடிவாத குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சிறப்பும் இன்றைய நாளில் பொறுப்பாகவே அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால எல் தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரம்மதேவர். அதிர்ஷ்டயன் 8, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VR. தியாக உள்ளமும் தெளிவான எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பல்வேறு தரப்பினர்களுக்கும் பல்வேறு வகையான ஒரு சூழ்நிலைகளில் பண வரவும் தன வரவும் அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தடைப்பட்ட பயணங்கள், அதாவது வெளிநாட்டு பயணங்கள் இன்றைய நாளில் தாமதமில்லாமல் தடையில்லாமல் நடந்தேறக்கூடிய பாக்கியம் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால மாங்கல்ய நமஸ்காரம் வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஆதிசேஷன். அதிர்ஷ்டயன் 2, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TK. சோதனை காலத்திலும் சாதனை படைக்க விரும்பும் மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு புதுமைகள் நிகழ்த்தக்கூடிய பொன்னான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி உப ஜெய லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியிலேயே உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத மேன்மைகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். கடன் தொகை, அதாவது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ப கடந்த காலங்களில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு முழு கடன் தொலையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் ஏற்படும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால
உளுந்து தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மகாலட்சுமி. அதிர்ஷ்டையன் 8, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RK. ஆளுமை திறனும் அன்பான குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வறுமைகள் விலகி பெருமைகள் சேரக்கூடிய அருமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் கூட சப்தமஸ்தானத்தில் சப்தமஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று புத ஆதித்ய யோகம் இருக்கிறது. அந்த புதன் பகவானுக்கு, அதாவது சந்திர பகவானுக்கு இடம் கொடுத்த புதன் பகவான் புத ஆதித்ய யோகத்தோடு இருந்து பாக்கியஸ்தானத்தில் குரு சுக்கர யோகம் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் பெரிய அளவில் பாதிக்காது, பயப்பட வேண்டாம். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அன்னதான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் யம தர்மராஜா. அதிர்ஷ்டையன் 7, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT. கற்பனை ஆற்றலும் கருணை உள்ளமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மாற்று சிந்தனை உருவாகக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி சத்துருஸ்தானத்தில் சத்துருஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று சப்தமஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனால அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபடியாகக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமண வாய்ப்பு, ஒரு சில பேருக்கு மனம் விரும்பிய வரன் அமையக்கூடிய பாக்கியம் இன்றைய நாளில் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கனி தான பிரார்த்தனை வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சக்கரத்தாழ்வார். அதிர்ஷ்டையன் 4, அனுகூலமான வர்ணம் வெளிர்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HR. ஆன்மீக தகவல். இன்றைய பகுதியில் மாவிலை தோரணம் கட்டுவது எதற்காக, இந்த கேள்விக்கான பதிலை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு முக்கியமான விசேஷ நாட்களில், விரத தினங்களில், பண்டிகை நாட்களில், இந்த மாதிரியான ஒரு நாட்களில் வீட்டுக்கு முன்னாடி மா இலை தோரணம் கட்டுறது, அல்லது தை மாதத்தில் வந்து முக்கியமாக வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சில சுப நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரியான மாவிலை தோரணம் முக்கியமாக கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் எதனால் சொல்லி வச்சுருக்குது அப்படின்னா, பொதுவாகவே எந்த ஒரு வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் அதிர்ஷ்ட தேவதைகளும் துஷ்ட தேவதைகளும் குடியிருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது வீட்டுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய அதிர்ஷ்ட தேவதைகளை ஆர்ப்பரித்து இழுக்கக்கூடிய, ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இந்த மா இலைக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய துர் தேவதைகளை வெளியேற்றக்கூடிய, வெளி அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மா இலைக்கு உண்டான சிறப்பு. பொதுவாகவே மா இலை ஒரு வீட்டுடைய நிலை வாசலில் மா இலை கட்டி வச்சோம் அப்படின்னா எண்ணி 7 நாட்களுக்கு அந்த வீட்டில் தேவையில்லாத, அதாவது சுப நிகழ்வுகள் நடக்குமே தவிர்த்து தேவையில்லாத அசுப சம்பவங்கள் நடக்காத ஒரு தாத்பரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில், அதாவது மகத்துவம் அப்படிங்கிறத விட பொதுவாகவே விஞ்ஞான ரீதியாக, மெஞ்ஞான ரீதியாக மா இலைக்கு மன சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது. அதுவே விஞ்ஞான ரீதியாக கெட்ட, அதாவது கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய, தேவையில்லாத கிருமிகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் மா இலைக்கு இருக்கக்கூடிய மகத்தான ஒரு மகத்துவமாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் வீட்டினுடைய வாயில் படியில், அதாவது நிலை வாசலில் மா இலை தோரணம் கட்டக்கூடிய ஒரு பழக்கத்தை நமது முன்னோர்கள் வச்சுருக்காங்க. பொதுவாகவே எந்த ஒரு வீடாக இருந்தாலும், வாஸ்துப்படி இருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்து சரியில்லாத வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டுடைய நிலைவாசலில் மா இலை கட்டி வச்சுட்டு அந்த நிலைவாசலை தாண்டும்போது உங்களையும் அறியாமல் ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த மா இலை தோரணம் மூலமாக நீங்களாகவே உணர்ந்துக்க முடியும். நெஞ்சுக்கிணிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான தத்துவத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் K. ராம்.